ஹாய் விவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோய் ஃபிஷஸ்லாம் கீழே வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ டக்குன்னு எங்கள் அம்மா கூப்பிட்டு சீக்கிரம் மேலவா அப்படின்னாங்க. நான் என்னாச்சுன்னு வந்து பார்க்கறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி தமிழும் ஒரு கட்டியை தூக்கிட்டு வந்துட்டான். பாம்பு தான் ஏதோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பார்த்தா தான் தெரிந்து அணில் வந்து குட்டி போட்டிருக்கு. ஸோ நான் எங்கள் வீட்டில் கிஃப்ட் எல்லாமே எடுக்கிறதுக்காக எங்கள் அம்மா கிட்ட ஒரு லேடர் கொடுத்து அமிச்சு கிஃப்ட்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் அணில் வந்து குட்டி போட்டுருந்துச்சு. பியூட்டிஃபுல் 4 ஹெல்த்தி பேபிஸ் வந்து இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து பொறுமையாக அந்த குட்டீஸ் எல்லாமே எடுத்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அணில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் நெஸ்ட்டை வந்து ரெடி பண்ணி வச்சிருந்துச்சு. ஸோ இதில் என்னென்ன இருந்துச்சுன்னா எங்கள் வீட்டில் இருந்த பில்லோவில் இருந்த இந்த காட்டன், அதுக்கப்புறம் மாப்ல யூஸ் பண்ண துணி இதெல்லாம் தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த அணில் எதுவுமே வந்து கண்ணு திறக்கல, எல்லாமே வந்து ரொம்ப பேபிஸாக இருந்தனால நாங்கள் என்ன பண்ணோம்னா எடுத்துகிட்டு போய் திருப்பி பால்கனிலே வச்சுட்டோம். வித்தின் ஒரு 5 to 10 மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அணில் வந்து டக்குன்னு வந்து அந்த குட்டீஸ் எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு ஓடிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.